ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ ஒரே நாளில் வறட்டு இருமலை குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வீடு வைத்தியத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எனக்கும் இந்த வறட்டு இருமல் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. 4-5 வருஷம் இந்த வறட்டு இருமலால் கஷ்டப்பட்டேன். அதை எப்படி நான் ஒரே நாளில் க்யூர் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றியும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஸ்கூல் படிக்கிற டைமில் எனக்கு இந்த வறட்டு இருமல் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. விடாமல் இருமிக்கிட்டே இருப்பேன். தொண்டையில் ஏதோ முள் குத்துற மாதிரி இருக்கும். இருமி நெஞ்செல்லாம் வலிக்குங்க. நைட் டைமில் அதிகமாக இருக்கும் இந்த இருமல். டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை சிரப்லாம் வாங்கி சாப்பிடுவேன். அந்த டைமில் நல்லாயிருக்கும். திரும்ப கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் வந்துடும். வேறு மாத்திரை சிரப்லாம் மாற்றி சாப்பிட்டு பார்த்துமே எதுக்குமே எனக்கு வந்து க்யூர் ஆகலைங்க. அப்போதைக்கு நல்லாயிருக்கும். திரும்ப ஒரு 2-3 மாதத்துலேயே திரும்ப வந்துடும். இப்படியே ஒரு 4-5 வருஷம் அவஸ்தைப்பட்டேங்க வறட்டு இருமலால். இருமும் போது அவ்வளோ சத்தமாக இருக்குங்க. என்னுடைய இருமல் சத்தம் கேட்டு எங்கள் தெருவில் எல்லாருமே வந்து கேட்பாங்க, என்ன இப்படி இருமுற அப்படிம்பாங்க. என்னோட இருமல் சத்தம் கேட்டு பக்கத்தில் உள்ள ஒருத்தவங்க சொன்ன ஒரு ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்க. ஒரே நாளே நல்ல ரிலீஃப் தெரிஞ்சிச்சு. தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு வறட்டு இருமல் வரவே இல்லைங்க. வறட்டு இருமலுக்கான சூப்பரான பெஸ்ட்டான ஒரு ஹோம் ரெமடினா அது இதுதாங்க. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நான் போட்ட செகண்ட் வீடியோவே வறட்டு இருமலுக்கான இந்த ஹோம் ரெமடி வீடியோ தாங்க. ஆனால் அந்த வீடியோ அவ்வளோவா ரீச் ஆகலை. ஒரு நல்ல ஹோம் ரெமடி மக்கள்கிட்ட போய் சேரலையே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த ரெமடியை திரும்பவும் வீடியோவாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னதான் மாத்திரை சிரப்லாம் வாங்கி சாப்பிட்டாலுமே முழுசாக வந்து க்யூர் ஆகாதுங்க. வீட்டு வைத்தியம் மூலியமாக மட்டும்தான் முழுமையாக குணப்படுத்த முடியும். இந்த ரெமடி எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வறட்டு இருமல் வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். வறட்டு இருமல் வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சுற்றி உள்ள மாசுக்கள், தூசி, அலர்ஜினால சுவாச பாதையில் தொற்றுக்கள் இருந்தால், நிமோனியா மற்றும் சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா வறட்டு இருமல் வருங்க. இதுக்கான ஹோம் ரெமடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், பனங்கற்கண்டு, இந்த 3 பொருள் தாங்க தேவை. சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. சின்ன வெங்காயம் 10 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் 1 கப் இருந்துச்சுன்னா அதில் 1/2 கப் பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. வதக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வேற எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க, நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். கடாயில் நல்லெண்ணெயை ஊற்றி ஹீட் ஆனதும் பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா சிவக்க வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சிவந்து இருக்கணும். வெங்காயம் சிவந்ததுக்கு அப்புறமா அதில் பனங்கற்கண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வெங்காயமும் பனங்கற்கண்டும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா லேசான சூடு இருக்கும்போதே அதை வந்து சாப்பிட்றணுங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா மிட்டாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கடலை மிட்டாயெல்லாம் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் ஸ்வீட்டாக கிறிஸ்பியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை காலையில் வெறும் வயிற்றுல தாங்க சாப்பிடணும். இதை சாப்பிட்டு 1/2 மணி நேரத்துக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. 3 நாள் விடாமல் சாப்பிடணுங்க. முதல் நாள் சாப்பிடும்போதே உங்களுக்கு க்யூர் ஆயிரும். விட்டுறாமல் தொடர்ந்து 2வது நாள் 3வது நாள் சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு முழுமையாக குணமாயிருங்க. திரும்ப வறட்டு இருமல் வரவே வராது. இதை மென்று சாப்பிட தெரிஞ்ச குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. எந்த சைட் எஃபெக்ட்ஸும் வராது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வறட்டு இருமலால் கஷ்டப்பட்டால் ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி ஏற்கனவே நான் போட்ட வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இதை பற்றின சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.